हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। प्रणाम माता जी। प्रणाम प्रणाम माता जी। हरे कृष्णा எல்லாருக்கும் हरे कृष्ण जस्ट हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। प्रणाम माता जी। प्रणाम प्रणाम माता जी। हरे कृष्णा எல்லாருக்கும் हरे कृष्ण जस्ट हरे कृष्ण। ओके जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी। जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी। जय गोपी जनवल्लभा गिरिवरधारी जय गोपी गोपी जन वल्लभ गिरिवरधारी। जय गोपी जन वल्लभ गिरिवरधारी जय गोपी गोपी जन वल्लभ गिरिवरधारी। यशोदनन्दन व्रजजन रञ्जन केशवानन्दन व्रज जन रञ्जन। यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदानन्दन व्रज जन रञ्जन। यमुनदीरावनचारी यमुनदीरावनचारी जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी। जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे राम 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 हरे हरे हरे। हरे कृष्णा எல்லாருக்கும் ஓகே हरे प्रणाम माता जी। हरे कृष्णा ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो नमो भगवते भगवते वासुदेवाय। वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय ओम ओम नमो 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 भगवते भगवते वासुदेवाय। वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय ओम ओम नमो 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 भगवते भगवते वासुदेवाय। वासुदेवाय। नारायणं नमस्कृत्यां नारायणं नारायणं नमस्कृत्य नमस्कृत्य नरं चैव नरोत्तमम्
நரம் நரம் செய்வ चैव நரோத்தமம் नरोत्तमम् தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் தேவீம் சரஸ்வதி சரஸ்வதிம் வியாசம் வியாசம் தது ஜயாம் உதீரயேத் ததோ ததோ ஜெயம் உதீரயே நஷ்டபிராயேஷு ஆபத்ரேஷு நஷ்டப்ராயேஷு स्वभद्रेषु நித்யம் பாகவத சேவையாம் நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பகவத்ய உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஸ்திகே பக்திர்பவதி भवति நைஸ்திகி. नैष्टिकी ஃப்ரம் பாகவதம் அதாவது 5வது காண்டம் 3வது அத்தியாயம் இல்லையா நம்ம படிக்க போறது இன்னைக்கு. ஸோ அதனுடைய முன்னுரைய படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்லோகத்துக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த அத்தியாயத்துல என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அது சம்மரிலையுமே கொடுத்துருக்காங்க. ஸோ சில இடத்துல சம்மரி இருக்காது. அதனால சரி, எப்பயுமே சொல்லி சொல்லி எனக்கு பழகிடுது. அதனால ஒரு முறை உங்களுக்கு சம்மரியை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த வாசிக்க போகலாம். ஓகே, ஸோ இந்த அத்தியாயத்துல ரிஷபதேவர் மேரு தேவி, நம்ம நேற்று படிச்சோம் இல்லையா, 9 அக்னிதரனுடைய 9 பிள்ளைகளுக்கு மேருமலையினுடைய பெண்கள் இல்லையா, 9 பெண்கள் திருமணம் செய்திருக்கப்படுகிறார்கள். அதன் பிறகு அவரவர்களுக்கு பிரித்து கொடுத்த நாட்டை அவரவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இது வரைக்கும் நாம இதெல்லாமே ஜம்பு தீபத்துல நடந்து கொண்டிருக்கிறது. ஓகே, ஸோ இனிமே நம்ம படிக்க போறது நிறைய ஜம்பு தீபம் பற்றி தான் படிப்போம். அதனால மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஸோ ஜம்பு தீபம் என்பது இந்த ஆசிய காண்டம் மற்றும் கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய யூரோப்பிய காண்டம், அதுதான் ஜம்பு தீபமே. ஓகே, இதுவுமே பவுண்டரியால நம்ம நேத்து படிக்கும் பொழுது படிச்சதுதான் இல்லையா. நம்ம ஸ்ரீல பிரபுபாதருடைய வியாக்கியானத்துல நம்ம அதை படிச்சோம். அதை மைண்ட்ல வச்சுக்கணும். ஓகே, இப்ப இந்த அத்தியாயத்துல நாபி மற்றும் மேருதேவி. ஓகே, அவர் மன்னர் நாபி ஒரு சிறந்த பக்தர். ஓகே, பகவானுடைய பக்தர். அவங்களுக்கு பிள்ளை இல்லாததுனால அவர்களுமே பகவானிடத்துல வேண்டி ரிஷபதேவர் அவங்களுக்கு பிள்ளையாக பிறப்பார். அப்போ பகவானே சொல்லுவார், ஸோ உங்களுடைய கருவில நான் பிள்ளையாக அவதரிப்பேன் அப்படிங்கிறத சொல்வார் ஆக்சுவலி. ஓகே, ஸோ இப்போ நாம அதை பார்க்கலாம். ஸோ ரிஷபதேவா என்ன பண்றார் ஆக்சுவலி, இஸ் அப்பியரிங் இன் த womb of நாபி மன்னரின் மனைவி மேரு தேவி என அவருடைய கருவுல ரிஷபதேவர் அவதரிக்கிறது இல்லையா. இதுதான் நாம படிக்க போறது. இதுல மொத்தம் 20 ஸ்லோகங்கள் இருக்கு இல்லையா. அதை 3 பிரிவுகளாக நம்ம பிரிக்கும் பொழுது இந்த அத்தியாயத்தை முதல்ல பகவான் நாபி மன்னருக்கு முன்னாடி தோன்றுறது. ஓகே, அது அப்பியரன்ஸ் ஆஃப் த சுப்ரீம் பர்சனாலிட்டி நாபி மன்னர். ஸோ அவங்களுக்கு பிள்ளைகள் வேணும்னு சொல்லிட்டு நாபி மன்னரும் அவருடைய மனைவியான மேருதேவுமே பகவானை நோக்கி பிரார்த்திக்கிறது முதல் ஸ்லோகம். 2, 3வது ஸ்லோகம் பகவான் அவருடைய அழகிய அந்த ரூபத்துல அவங்க முன்னாடி தோன்றுவது. இது 2வது 3வது ஸ்லோகம். அடுத்து பகவான் தோன்றினா என்ன பண்ணுவாங்க, பக்தர்கள் எப்பவுமே பிரார்த்தனைகள் இல்லையா, அவருடைய புகழாரங்கள் பிரார்த்தனைகள் இதெல்லாமே செய்வாங்க. அதுதான் அடுத்த பகுதி, பிரேயர்ஸ் பை த பிரீஸ்ட் இன் ப்ரோஸ். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய பிராமணர்களால் அதாவது பிரீஸ்ட் பை த பிரீஸ்ட், பகவானுடைய தோற்றம் அவரும் சொல்லிருப்பாரு. அதுக்கப்புறம் அதாவது நான் தோன்றுவேன் என்று சொல்லிவிட்ட போன பிறகு அங்கே புகழ ஆரங்கள் என்பது பகவானுக்கு செய்யப்படுகிறது. அப்படின்னா வேத மந்திர உச்சாடனத்தினால் இறைவனை துதித்தல். ஸோ அந்த பகுதி அதுல 4லிருந்து 5 ஸ்லோகம் பகவானுடைய தெய்வீக தரிசனத்தை யார் அதை எடுத்துரைச்சு அந்த தெய்வீக தரிசனத்தை பெறுவதால் நமக்கு முன்ஜென்ம பாவங்கள் எத்தனை இருந்தாலும் அது தொலைந்து போகும் அப்படின்னு எடுத்துரைக்கக்கூடிய ஸ்லோகங்கள் 4வது 5வது ஸ்லோகம். 6லிருந்து 8. ஸோ அதாவது வெறுமனே கேவல பக்தி மட்டும் பண்ணாலே போறோம். நம்ம பகவானுக்கு நம்ம அதி பிரயாசமா நம்ம செய்யணும்னு அவசியமே கிடையாது. சமர்ப்பணம் இல்லாமல் நம்ம அதி பிரயாசனம் செய்தாலும் அது எந்த பிரயோஜனமே கிடையாது. ஒரு சிறிய முயற்சி பண்ணி நம்முடைய ஆழ்ந்த மனசை இறைவன் திருவடிகளை சமர்ப்பிச்சு நாம செய்யக்கூடிய சிறிய தொண்டு கூட பகவான் ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கான புகழாரங்களை பற்றி இந்த இடத்துல
பேசுறோம். ஆனா நாமளே என்ன பண்றோம், அஜ்ஞானத்துல வந்து சில சமயத்துல வந்து நம்முடைய பௌதீக லாபத்திற்காக நாம் அத்தகைய செயல்களை செய்கிறோம். ஸோ அதனால 2 விதமான ஜென்ரலா சொல்றேன். இது இந்த சாப்டர்லன்ட்டு கிடையாது. இன் ஜென்ரல். ஸோ தேவ வழிபாடுக்கும் பகவான் வழிபாட்டுக்குமே நம்ம பௌதீகத்தை வந்து பௌதீக ஆசைகளை கொண்டு பௌதீக ஆஹ் இது வஸ்துக்களை நாம் அடையணும்னு நினைச்சு பிரார்த்தனை பண்ணாலுமே நமக்கு கிடைக்க பெறுகிறது. ஓகே. ஆனா இருவரிடத்திலுமே கிடைக்க பெறக்கூடிய அந்த இதுல வந்து வித்தியாசம் என்பது உண்டு. தேவர்களிடத்துல கிடைக்க பெறுவது எஸ், அந்த காலகட்டத்துல நாம தெய்வ வழிபாடு செய்யும் பொழுது கிடைக்க பெறுவது வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதுவே இறைவனிடம் தான் கிடைக்கிறது இன்டைரக்டா, அவங்க மூலியமா. அவங்களுக்கு வரங்களை கொடுக்கக்கூடிய சக்தியுமே பகவான் தான் கொடுத்துருக்காரு. தே ஹவ் பீன் எம்பவர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு அந்த ஆற்றலையே பகவான் தான் கொடுக்கிறார். ஓகே. தே ஹவ் பீன் கிரியேட்டட். அவங்கள பகவான் படைத்ததே இந்த பிரபஞ்சத்தை வந்து, அதாவது அவங்க அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு தான் இல்லையா, எல்லாத்தையுமே வந்து மெயின்டைன் பண்றதுக்காக தான் வந்து பகவான் அவங்கள வந்து பல்வேறு இலாக்காக்களை எல்லாம் பிரிச்சு இந்தந்த இது வந்து நீங்க எடுத்துக்கணும். ஸோ அதற்கான ஆற்றலையுமே பகவான் அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்கார். அதுதான் எம்பவர்மெண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஆற்றலை கொண்டுதான் நாம அவர்களை வந்து பௌதிக லாபத்திற்காக நாம பிரார்த்திக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்லி அவங்க மனசு மகிழ்ந்தாலே பகவான் கொடுத்த வரங்களை கொண்டுதான் நமக்கு கொடுப்பான். ஆனா அனைத்துமே அது தற்காலிகம். அந்த தருணத்துல நம்ம உபயோகப்படுத்த முடியும். அதன் பிறகு அதே வீரியத்தோடு அது செயல்படாது. ஆனா பகவானிடத்துல இதே மாதிரி நம்ம பௌதிக லாபத்தை எண்ணி நம்ம வந்து பகவானுக்கு பிரார்த்திச்சாலும் 2 நிலைகள்ல வந்து பகவான் நமக்கு வந்து அருள் பாலிக்கிறார். ஒன்று, நமக்கு அதை வழங்காமலே வந்து வேறொரு பாதையில நம்மளை வந்து வழிநடத்தி செல்வார். எப்பொழுதென்றால், ஒருவேளை நாம் அதை அடைய பெற்றோம் என்றால் நமக்கு பிற்காலத்துல பெரிய ஆபத்து நிகழும் இல்லையா, நாம மீண்டும் மனிதனாக பிறக்கக்கூடிய அந்த வாய்ப்பை கூட நாம் இழந்து விடுவோம் என்றால் பகவான் அவங்களுக்கு கொடுக்கறதே கிடையாது. ஓகே. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். 2வது பாயிண்ட் வந்து நம்ம வேண்டின்றதை வந்து பகவான் வழங்கினார் என்றால் அதை வழங்கி நம்மளுக்கு வந்து போதுமென்ற இந்த மனசு கொடுத்து இல்லையா, அதாவது பௌதிக இச்சையிலிருந்து நம்ம மனசை வந்து தூய்மைப்படுத்தி மேலும் இதை மீண்டும் வந்து நம்ம வந்து இந்த பௌதிக ஆசைகளை கொள்ளாத ஒரு மனதை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏன்னா ஒண்ணு வந்து நமக்கு வந்து அந்த ஃபர்ஸ்ட் இது வந்து எதற்கு வந்து செய்வாங்கன்னா, எதற்காக வந்து பகவான் கொடுக்க மாட்டார் என்றால், அந்த உயிர் வாழி வந்து யோகத்தின் நிறைவடையக்கூடிய ஸ்தானத்தில் இருந்தால் இந்த இத்தனை ஆண்டுகள் அவர் செய்த அந்த பக்தியினுடைய மேன்மை வந்து மீண்டும் இந்த பௌதிக லாபத்தை கொடுத்து அவரை வந்து கீழே இறக்குறத வந்து டீக்ரேட் பண்றதுக்கு வந்து கொடுக்க மாட்டார். இன்னும் கொஞ்சம் செய்தா அவர் வந்து இறைவனிடத்துல போகக்கூடிய அந்த மார்க்கம் கிடைக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் அது வழங்கவே மாட்டார் பகவான். ஓகே. ஒருவேளை இன்னும் நமக்கு நிறைய நாட்கள் இருக்கு அப்படின்னா, நிறைய பகுதி நாம் இன்னும் கவர் பண்ணலைன்னாக்கா நமக்கு என்ன பண்ணுவார், இதே பௌதீகத்தை கொடுத்து அந்த பௌதீகத்தினால் நமக்கு ஏற்படக்கூடிய பந்தத்தை வந்து நம்ம மனசுல வந்து தெளிவு அடைய செய்து இனிமே நாம் எதை ஆசை கொள்ள வேண்டும் என்பதையுமே வந்து மடைமாற்றி எதை கொள்ளக்கூடாது என்பதுல தீர்மானிக்கக்கூடிய அந்த ஒரு பக்குவத்தை கொடுத்து நம்மளை வந்து மேன்மையா எடுத்துட்டு போறது. ஓகே. அப்படிப்பட்ட ஒரு இது வந்து எப்ப நாம யோகத்துல வந்து முழுமையடையாம இன்னும் பற்பல பிறவிகள் எடுக்கணும்ன்ற ஒரு நிலை இருந்தா பகவான் அதை அருள் பாலித்து அதன் மீது இருக்கக்கூடிய பற்றுதலை விளக்கச் செய்து நமக்கு இல்லையா அனைத்துமே இறைவன் என்ற உணரக்கூடிய அந்த பக்குவத்தை கொடுத்து நமக்கு வந்து மேன்மையான அந்த நிலையை வந்து எடுத்துட்டு போறார். ஓகே. ஸோ இது ரெண்டுமே நாம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. ஓகே. இங்க அதாவது நாபி மன்னருக்கு பிள்ளை வேண்டும் இல்லையா, ஸோ அப்ப ரிஷபதேவரை வந்து கொடுக்க வர்றார். ஸோ அப்பியர், அதாவது இவ்வாறு 9 and 10 ஸ்லோகம் வந்து பகவான் கருணை இல்லையா, இல்லைன்னா முட்டாள்களா இருக்கக்கூடிய நமக்கு வந்து இவ்வளவு அதாவது வைபவங்கள் எல்லாம் விட்டு விட்டு இருப்பாரா பகவான் இல்லையா, நம்ம எவ்வளவு முட்டாள்தனமா இருக்கிறோம், எவ்வளவு அஜ்ஞானமா செயல்படுறோம் இல்லையா, இதெல்லாமே நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. இவ்வாறு பகவானை புகழாரங்கள் செய்கிறார்கள் கண்டினியூஸா. உங்களுடைய தரிசனம் வந்து மிக அரிதானது. 100%. பகவானுடைய தரிசனம் சாமானியமா எல்லாருக்கும் கிடைக்காது. ஒரு சிலருக்கு மரணத்தின் தருவாயில் கிடைக்கும், ஒரு சிலருக்கு கடைசி வரைக்குமே கிடைக்காம போகும் இல்லையா. ஒரு சிலர் வந்து இறைவனை எப்பொழுதுமே தாங்கி கொண்டு செல்லக்கூடிய அந்த மனப்பக்குவம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி.
ஏன்னா அவங்க சமர்ப்பணம், அவங்களுடைய சுக்ருதி இல்லையா, அவங்களுடைய கர்ம பலனுடைய பாவத்திலிருந்து அவங்களுடைய விலக்கப்பட்ட தன்மை, அதாவது சூழல் எல்லாமே வந்து டைம் அண்ட் பிளேஸ் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, ஸோ அதனால நம்ம பகவானுடைய தரிசனம் ஒரு சிலருக்கு ஒரே வாட்டி தான் கிடைக்கும் இல்லையா. நாரத மகர்ஷிக்கு எப்படி தன்னுடைய அதாவது ஒரே முறை தான் கிடைச்சது அவர் முந்தைய வாழ்க்கையில இல்லையா. அதே மாதிரி வந்து துருவ மகாராஜ் பார்த்தீங்கன்னாக்கா பகவானை நேரடியாக தரிசனம் பெற்றார் இல்லையா. பிரகலாத் மகாராஜ் வந்து நேரடியாக தரிசனம் பெற்றார். இப்படி அதாவது நம்முடைய பக்தியினுடைய மார்க்கம் வந்து பக்தியினுடைய அளவு அதுதான் ரொம்ப முக்கியம். பக்தியை வந்து நம்ம எப்படி அளக்கிறது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். நம்முடைய பாவத்தை கொண்டுதான் அளக்க முடியும். ஓகே, நம்ம எவ்வாறு சமர்ப்பிக்கிறோமோ அதை கொண்டுதான். ஏன்னா நம்ம எல்லாருமே சாதன பக்தியில தான் இருக்கோம் இல்லையா. ஸோ மாதாஜி இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி, ஸோ அதாவது சாதன பக்தியிலேருந்து நாம அந்த உயர்வான அந்த ருச்சியை வந்து நாம வந்து ஒரு க்ஷணம் அடையும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய ஆனந்தத்தை அந்த நொடியில நம்ம ஃபீல் பண்றோம் இல்லையா. ஸோ அந்த அந்த ஃபீலிங்கை வந்து நம்ம வந்து கண்டினியூஸா எடுத்துட்டு போகிறதுக்கு வந்து இறைவனிடத்துல நாம் தாழ் பண்ணிடுறோம். ஸோ எப்பவுமே ராகாத்மிகா பக்தியிலிருந்து தான் நாம வந்து அதற்கான ஒரு கருணையும் வந்து ராக அனுகால வந்து நமக்கு கிடைக்க பெறும். அனுகா மீன்ஸ் அனுகா மீன்ஸ் ஒருத்தருடைய கருணையால. அனுகா அப்படின்னாலே வந்து அதை நாம ஃபாலோ பண்றோம்னு அர்த்தம். ஓகே, அணு என்றாலே டு ஃபாலோ அப்படின்னு அர்த்தம். சமஸ்கிருதத்துல நிறைய இடங்கள்ல அனுஷீலனம் இல்லையா. அணு என்றால் அதை நாம பரிபாலிக்கிறதுன்னு அர்த்தம் அந்த பதம். ஓகே, ஸோ அப்படி ஒருத்தர் யாராவது அந்த ராகாத்மிகா பக்தியை வந்து யார் வந்து பரிபாலிக்கிறாங்களோ அவங்களை நாம பின்பற்றினால் நமக்கு அந்த ராகானுகா பக்தியில போய் நாம் நினைப்போம். ஒரு முறை அந்த டேஸ்ட் உயர்வான அந்த ருச்சியை நாம வந்து நம்முடைய எண்ணத்திலையும் மனதிலையுமே வந்து நிலைப்படுத்தி விட்டால் மீண்டும் வந்து நாம வந்து பௌதீகத்துல இருக்கக்கூடிய இச்சைகள்ல இருந்து நாம கண்டிப்பா விலக்கப்படுவோம். அந்த ராகனுகா பக்தியில தான் நம்ம பக்குவம் அடையும் பொழுது பாவ பக்திக்கு செல்கின்றோம். அப்பதான் நம்ம உடல்ல வந்து 8 விதமான நிலைகள் எல்லாமே வந்து, அதாவது மைக்கூச்சம் எறியறது, கண்ணில் தாரதாரையா தண்ணி வருது, இது பாவலம். அதனுடைய அடுத்த பகுதி வந்து முதிர்ச்சி அடைந்த பகுதி தான் பிரேம பக்தி. ஓகே, ஸோ ஆனா அதுக்கு வந்து நமக்கு ஒருத்தருடைய அந்த ராக அனுகாவா இருக்கக்கூடியவருடைய அவருடைய கருணை நமக்கு கண்டிப்பாக தேவை இல்லையா. ஸோ இங்கே இதெல்லாம் எப்படி வரும், அந்த ராக அனுக பக்தி எல்லாமே வந்து இறைவனுடைய ஸ்தானத்தை நாம உணரக்கூடிய நிலைக்கு செல்லணும். இந்த பிரபஞ்சத்தில் வந்து நாம் இத்தனை ஆண்டுகளா படிச்சுட்டே வரோம் இந்த பாகவதம் இல்லையா. பாகவதம் ஒரு அமலம் புராணம். இறைவனும் அவருடைய பக்தர்களுடைய லீலைகளை பற்றி நாம கேட்பதால் எவ்வளவு புனிதம் அடைகின்றோம் என்பதை பற்றி நாம நினைக்க இல்லையா. என்ன இந்த பாகவதத்தினுடைய மகிமையை உணர்வதற்கான பாதை நமக்கு ஏற்படுத்தப்படுகிறது. ஸோ வி ஹாவ் டு ஃபாலோ இல்லையா. நம்மளுடைய குருவை ஃபாலோ பண்றது, இல்லை இந்த பிரவோச்சனை எடுத்துரைக்கக்கூடிய அந்த நபருடைய விளக்க உரையிலிருந்து என்ன உள்ளதை உள்ளபடி எப்படி கேட்கிறோமோ அதை அப்படியே புரிஞ்சுக்கிறது. ஏன்னா அந்த சொல்லக்கூடிய நபருமே எவ்வாறு இருக்கணும்னா அது எவ்வாறு அங்க எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறதோ அதனுடைய நோக்கத்தை அவ்வாறே வந்து எடுத்துரைக்கக்கூடிய பக்குவத்தை பெறணும். அப்படின்னா அந்த சொல்லக்கூடிய நபருக்குமே வந்து உணர்ந்தறியக்கூடிய பக்குவம் இருக்கணும். அப்பதான் அது வந்து எந்த விதத்துல வந்து அந்த நபர் எடுத்துரைக்கிறாரோ அது அப்படியே அந்த பக்தர்களுக்கு போய் சேரும். ஸோ பேசிக்கலி பக்தியை வழங்கக்கூடிய அந்த தகுதி வந்து அந்த நபருக்கு இருக்க வேண்டும். அதுவும் எவ்வாறு முந்தைய ஆச்சாரியர்களுடைய பின்பற்றுதலை அவங்களுடைய உணர்தலை வந்து பின்பற்றி இவருமே உணரக்கூடிய அந்த பாவத்திற்கு செல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவருமே வந்து அந்த பக்தி இதுல வந்து திளைப்பார்கள். இப்படித்தான் இருக்க வேண்டும். ஒருத்தர் வந்து ஒரு பிரவோச்சன் பண்றாங்கனாக்கா அதை உணரத்துக்கான வாய்ப்பை அவர் ஏற்படுத்தி கொள்ளணும். வித்தவுட் ரியலைசேஷன் வந்து கண்டிப்பா முடியாது. ஆனா அதற்கான அந்த பாவம் வந்து சொல்லக்கூடியவர்கிட்ட இருக்கணும். எப்பொழுதுமே சொல்லக்கூடியவர்கள் வந்து தான் சொல்கின்றேன் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து ஒரு க்ஷணம் கூட வந்து எடுத்துட்டு வரக்கூடாது. ஓகே, அந்த பாவம் அவர்கள், ஏன்னா எவ்ரி மொமெண்ட் இந்த இடத்துல நான் உட்கார்ந்து இருக்கிறது பெருசான வியாசாசனம் என்று சொல்லல நானு. ஆனா இதுதான் வியாசாசனம். யாராவது அமர்ந்து கொண்டு அவர்கள் அடுத்தவர்களுக்கு இறைவனை பற்றி எடுத்துரைக்கிறார் என்றால் அவர் உண்மையில் வியாசதேவருடைய கருணை பெற வேண்டும். நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம இது படிக்கிறோம் இல்லையா, வாசிக்கிறோம் இந்த ஸ்லோகம் இல்லையா. ஸோ அந்த என்னது
நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசதேவருக்கு நான் நமஸ்காரங்களை சொன்னா மட்டும்தான், அவருடைய கிருபை பெற்றால்தான் இல்லையா. அதே மாதிரி சரஸ்வதி தேவி அதையுமே அதாவது அவங்களுக்குமே நம்முடைய நமஸ்காரங்களை தெரிவிச்சாதான் இல்லையா. தது ஜெயம் உதீரையே, தது ஜெயம், ஜாயம் சொல்லக்கூடாது, ஜெயம். ஓகே, அப்போ அது வேர்டே மாறிவிடும். ஜாயம் அப்படின்னு வரும்பொழுது என்னன்னா மனைவி என்ற ஒரு ஒரு மீனிங் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அதனால ஜெயம் அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா பாதையில செல்வதற்கான மார்க்கம். ஜெயம் என்றாலும் என்ன, வெற்றி இல்லையா. ஸோ வெற்றி என்பது எப்போ நம்ம அதுல நம்ம வெற்றி பெற்றோம்னு சொல்றது எப்போ, அந்த பாதையை நாம கரெக்டா எடுத்துட்டு போனா நம்ம சொல்லக்கூடிய அந்த வியாக்கியானம் கரெக்டா கேட்கக்கூடியவர்களுக்கு சேர்ந்தால் அதுதான் வெற்றி. ஓகே, அதனால அந்த கேட்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கை என்ன நடக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அவர்கள் ஆன்மீகத்தில் நிலை பெறுவதற்கான மார்க்கம் கிடைக்க பெறுவார்கள். அதற்காக தான் நம்ம இந்த பிரேயர்ஸே பண்றது ஆக்சுவலி. ஓகே, வித்தவுட் பிரேயிங் நம்ம எதையுமே அடைய முடியாது. ஓகே, மேலும் குரு பரம்பரானுடைய கிருபை, பகவானுடைய கிருபை, இந்த பாகவதத்தை இயற்றிய ஆசிரியருடைய கிருபை இல்லையா, வியாசதேவருடைய கிருபை, ஸ்வயம் அதாவது இலக்கிய அவதாரமாக வந்த வியாசதேவருடைய கிருபை, இத்தனையுமே இருந்தாதான் நம்மளால ஒரு வார்த்தை கூட இந்த இடத்துல எடுத்துரைக்க முடியும். இல்லைன்னா கண்டிப்பா முடியாது. இது எல்லாம் ஒரு க்ஷணமுமே அவர்களுடைய கருணையால மட்டும்தான் இங்க பேச முடியும். அவ்வளவுதான். இங்க பேசுவதற்கென்று நம்ம இது வெறுமே நிமித்தம். இந்த எந்திரம் வெறும் நிமித்தம் அப்படிங்கறது நாம உணரும். இது குவாலிஃபிகேஷன். நம்ம பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோ படிக்கிறோம் இல்லையா, அதுல என்னெல்லாம் படிக்கிறோம் ஃபர்ஸ்ட் கேண்டால சொல்லுங்க. ஒண்ணு பாகவதத்தினுடைய புகழாரங்களை படிக்கிறோம், பேசுபவர்களுடைய புகழாரங்களை படிக்கிறோம், கேட்பவர்களுடைய புகழாரங்களை படிக்கிறோம் இல்லையா. மேலும் அதிகமாக பேசியவர்கள் யார் இதுல, பரிஷுத் மகாராஜாவும் சுகதேவ் கோஸ்வாமி தான். அவர்கள் இருவருமே சந்திக்கக்கூடிய அந்த நிலையை பற்றி படிக்கிறோம். இந்த 4 டாபிக் தான் நம்ம ஃபர்ஸ்ட் கேண்டோவிலே நம்ம படிக்கிறது இல்லையா. பின்னாடி நம்ம வரக்கூடியதெல்லாம் இதன் அடிப்படை கொண்டுதான் நாம முன்னேற்றமா எடுத்துட்டு போறோம். ஏன்னா எங்கெல்லாம் நம்ம முதல் படிச்ச அந்த காண்டத்தினுடைய அதே மாதிரியான தத்துவங்களை தான் நம்ம நிறைய இடங்கள்ல படிக்கிறோம். விதுரருக்கும் மைத்ரேய ரிஷிக்கும் இடையில நடக்கக்கூடிய உரையாடல் இல்லையா. அடுத்து பிரம்மருக்கும் நாரதருக்கும் இடையில நடக்கக்கூடிய உரையாடல் படிக்கிறோம் செகண்ட் கேண்டோல இல்லையா. ஸோ இப்படி அதாவது 5வது காண்டம் விசர்க்கத்தை பற்றி கேட்கும் பொழுது பிரம்மர் கிட்ட பிரம்மர் தான் நாரதருக்கு தந்தையும் கூட, அதுக்கப்புறம் குருவும் கூட இல்லையா. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல அவர் இந்த படைக்கும் தொழிலை மேற்கொள்ளும் பொழுது தான் பகவானா அப்படிங்கிற ஒரு கொஷின் நாரத மகர்ஷி கேட்பார். அப்போ பிரம்மர் ரிஜெக்ட் பண்ணுவார், ஐ எம் நாட் த கிரியேட்டர் ஓகே அப்படிங்கறத சொல்வார். ஸோ அந்த உண்மையை இருக்கக்கூடிய உண்மையை அவ்வாறே எடுத்துரைக்கக்கூடிய அந்த பக்குவம் இருக்கணும். இந்த ஒரேட்டர் இல்லையா. அதனாலதான் அந்த பிரேயர் கூட சொல்றது, மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காய தேகிரியும் அது எத்தனாவது கேண்டல்ல இருக்கு மத்தாஜி? அது நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். எனக்கு தெரியும், இப்ப இங்க வந்திருக்கேன், இந்த புக்கு பார்த்து எடுத்து எழுதிக்கிறேன். அது சரிதாமிரதம் மத்திய லீலையில வர்றது 17th கேண்டோ, ஐ திங்க் 38th ஸ்லோகான்னு நினைக்கிறேன். சத்திய லீலாவா மத்தாஜி? ஆமா. பங்கும் லங்காய தேகிரிம் யத் கிருபாதம் அஹம் வந்தே பரமானந்த மாதவம் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய ஈஸ்வரம். ஓகே, அனைத்தையுமே கட்டுப்படுத்துபவர் அவர்தான். இங்க இந்த நாவல குடிக்கொண்டு சொல்ல வைப்பவருமே எனக்கு மாத்திரம் கிடையாது, யாரெல்லாம் இந்த பிரவோச்சன் பண்றாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இறைவன் கிருபை, குரு பரம்பரா கிருபை இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் அங்க எழுதியிருக்கக்கூடிய எழுத்துக்களை படிச்சு உணர்ந்து அதுக்கப்புறம் எடுத்துரைக்க முடியும். இல்லைன்னா அதனுடைய கருத்துக்கள் எவ்வாறு சென்று அடையணுமோ அது செயல்படுத்தவே முடியாது. சொல்பவருக்கும் குவாலிஃபிகேஷன் இருக்கணும், கேட்பவர்கள் எப்படி கேட்கணும். அதாவது எந்த ஒரு இதை மட்டும்தான் நான் கேட்பேன், இவங்க சொன்னா மட்டும்தான் நான் கேட்பேன் அப்படின்ற ரிசர்வேஷன் எல்லாம் வச்சுக்க கூடாது. ஓகே, அங்கே நமக்கு பகவான் என்ன சொல்ல வரா அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை கொண்டு எவ்வளவு சீரியஸா இருக்காங்க இதை கேட்கறதுக்கு இல்லையா. ஸோ பாகவதம் என்பது நம்ம அது நம்ம கிட்ட இணை பிரியாத ஒன்று அப்படிங்கிற ஒரு மனசு எப்படி நம்ம எடுத்துட்டு வரோமோ அந்த பாவத்தை கொண்டு கேட்கணும். அன்இன்டரப்டட் இல்லையா, தங்கு தடையின்றி
இல்லையா? ஸோ எந்த ஒரு ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா பாகவதத்தை கேட்கணுமா, இப்போ நான் வந்து எது மெயினாக நான் வந்து க்ரைட்டீரியாவை வச்சுருக்கேன். அதனால தான் பாகவதம் சொல்லும்பொழுது ஜபம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு தெரியுமா? நம்ம ஜபத்து மேலேயுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும், பாகவதத்தை கேட்கறது மேலேயுமே ஃபோக்கஸ் பண்ணணும். ரெண்டுத்தையுமே நம்மளால் பேலன்ஸ் பண்ணி கேட்குற அளவுக்கு நமக்கு ஞானம் கிடையாது, நமக்கு அந்த குவாலிஃபிகேஷனும் கிடையாது. ஓகே, ஸோ அதனால ஃபைனலி பாகவதத்தை என்ன சொல்கிறாங்களோ அதையுமே நம்ம கேட்டிருக்க மாட்டோம். அடுத்து ஜபத்தினுடைய ஃபோக்கஸுமே நமக்கு இருக்காது. ஓகே, அதனால பாகவதம் கேட்கும்பொழுது டெடிக்கேட்டடாக உங்களால் கேட்க முடிஞ்சா தட் இஸ் த டாப் மோஸ்ட் பியூரிஃபிகேஷன். ஓகே, அதே மாதிரி நாம ஜபங்களை வந்து அதாவது உட்கார்ந்து நாம ஜபங்களை சொல்லி நாம ஜபங்கள் மீது உங்களால் ஃபோக்கஸ் பண்ணி சொன்ன முடிஞ்சா தட் இஸ் த பெஸ்ட் ஸ்மரணம். ஓகே, அதாவது பக்தி தொண்டுல வந்து நம்ம ஒரு ஒரு சவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இது மூன்றும் பண்ணும் பொழுது நம்ம வந்து வி ஷுட் பி மோர் ஃபோக்கஸ்ட். ஸ்மரணம் பண்ணா ஸ்மரணத்தின் மீது தான் இருக்கணும். அதே மாதிரி வந்து சவணம் பண்ணா சவணத்தின் மீது தான் இருக்கணும். அதே மாதிரி வந்து கீர்த்தனம் பண்ணா அதன் மீது தான் இருக்கணும். கீர்த்தனம் என்றால் என்ன? அனைத்துமே கீர்த்தனம் தான். ஓகே, எந்த ஒரு செயலுமே வந்து இதுல கீர்த்தனம் தான். கேட்பதும் கீர்த்தனம், சொல்வதும் கீர்த்தனம் இல்லையா, பாடுவது கீர்த்தனம் இல்லையா, பக்தி தொண்டு எதையுமே நாம வந்து கீர்த்தனமா எடுத்துக்கலாம். ஆனா பேசிக்கா கீர்த்தனம் என்றால் பேசுதல் இல்லையா, அது வந்து ஒரு பிரவச்சனை சொல்றது, அதாவது ஒரு இந்த மாதிரி எடுத்துரைக்கிறது, கிளாஸ்ல வந்து எடுத்துரைக்கிறது. அடுத்து வந்து அவருடைய நாம ஜபங்களை வந்து சொல்றது, அர்ச்சனம், அதுவுமே வந்து கீர்த்தனை இதுல தான் வரும். ஓகே, அடுத்து வந்து பாடலா பாடுறது. கீர்த்தனம் என்றால் வெறும் வந்து பாட்டு கிடையாது, சிங் பண்றது கிடையாது, பாடலா பாடுறது மட்டும் கிடையாது கீர்த்தனம். நாம ஜபங்கள் கூட வந்து எதையுமே நம்ம இந்த வாய் வழியா பேசக்கூடியது அனைத்துமே வந்து கீர்த்தனம் தான். அது எந்த விதத்துல பேசுறோன்றது வந்து அது வில்லு பாட்டா கூட பேசலாம் இல்லையா, இல்லைன்னா நம்ம வந்து அது பாடலா பாடலாம், இல்லைன்னா வெறும் அர்ச்சனமா சொல்லலாம், இல்லைன்னா வாசிக்கலாம் இல்லையா, இப்படி எது வேணாலுமே வந்து கீர்த்தனம் தான். ஓகே, யாருக்காவது வில்லுப்பாட்டு பண்ண வருமா உங்களுக்கு? இந்த யாத்திரையில் உங்களுக்கு செய்ய முடிஞ்சா ப்ளீஸ் கம் ப்ரிப்பேர்ட். ஓகே, என்னன்னா நம்ம ரங்கநாதர் ஆண்டல் ரங்கமன்னார் இருக்கக்கூடிய அந்த இதை வந்து செய்ய முடிஞ்சா தட் வில் பி வெரி கிரேட். ஒரே ஒன்று மட்டும் நம்ம பண்ணலாம். ஓகே, தட் வில் பி வெரி வெரி நைஸ். ஓகே, பார்க்கலாம் அது எப்படி. யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மணிமேகலை மாதாஜிக்கிட்டேயோ இல்லை என்கிட்டயோ வந்து சொல்லுங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து ஆனால் நல்ல ஸ்ட்ராங்காக வந்து வி ஷுட் ஹாவ் தட், அந்த வில்லு பாட்டு அந்த இதை கயிறை கட்டி பண்ணுவாங்க இல்லையா, அந்த இது வரணும். ஸோ எல்லாருமே பாஷை புரியலனாலும் அவங்க அதில் மெசிமரைஸ் ஆகி அவங்களுக்கு என்ன நீங்கள் தமிழ் சொன்னாலும் வேறு விஷயத்தில் போயிட்டு அவங்க வந்து கேட்குற அளவுக்கு இருக்கணும். ஸோ நம்ம ட்ராமா போடலனாலும் ஒரு வில்லு பாட்டு வேணா நம்ம பண்ணலாம். ஓகே, ஏன்னா இன்ட்ரெஸ்டாக கேட்கக்கூடியது வில்லு பாட்டு இல்லையா. Let us remember during the difficulties of death. 12வது ஸ்லோகம் வந்து மரணிக்கும் தருவாயில வந்து பகவானை எண்ணக்கூடிய அந்த ஒரு பிராப்தத்தை வேண்டுதல். அடுத்து வந்து 13, 14 அதாவது நாபி மன்னர் வந்து ஒரு அதாவது அவர் வந்து சாயுஜ்யமூர்த்தியை கேட்டிருக்கார், அது வந்து ஒரு முட்டாள்தனம் என்று எடுத்துரைக்கக்கூடியது. ஓகே, அடுத்து 15 வந்து பகவான் இடத்துல பிரார்த்திக்கும் பொழுது இந்த மாதிரி பௌதிக இச்சைகளை பற்றியெல்லாம் உங்ககிட்ட வேண்டதுலேருந்து எங்களை வந்து கண்டிப்பாக மன்னித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது. ஓகே, ஸோ மேலும் 16லேருந்து 20 வந்து 16லேருந்து 19 அப்போ பகவான் கடைசியில் சொல்கிறார். ஓகே, அது அப்படின்னா இந்த ப்ரீஸ்ட் வந்து முதல்ல பகவானுடைய தரிசனத்துக்கு பெறத்துக்கு முன்னாடி அவர்கள் வந்து சம் ஆஸ்டரிட்டிஸ் ஏதோ பண்றாங்க அந்த இடத்துல, யக்னங்கள் வளர்த்து மந்திர உச்சாரணங்கள் எல்லாம் செய்து இல்லையா. ஸோ ஜென்ரலாகவே யக்னங்களை வளர்த்து பகவான் வந்து வந்து அதை ஸ்வீகரித்து அதுக்கப்புறம் வந்து அவருமே வந்து ஆசிகள் வழங்குறது நம்ம ஏன் நம்ம இதில் கூட படிச்சிருக்கோம் இல்லையா, பிருத்து மகாராஜில் கூட படிச்சிருக்கோம் இல்லையா. பகவான் கடைசியில் வந்து தரிசனம் கொடுக்குறாரு, அதுபோல் இவருக்குமே தரிசனம் கொடுத்து ஸோ கடைசியில் மேலும் நான் வந்து நாபியினுடைய மகனாக பிறப்பேன் என்று சொல்லியிருக்கார். ஸோ மேலும் ரிஷவதேவர் வந்து பிறத்தல், அது 20வது ஸ்லோகம். இதுதான் வந்து இந்த அத்தியாயத்தினுடைய சுருக்கம். ஓகே, நான் இந்த அத்தியாயத்தினுடைய இந்த முன்னுரையை படிக்கிறேன். அடுத்து வந்து ஸ்லோகம் யார் வாசிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க கையை உயர்த்துங்க, ஸோ தட் நீங்க வாசிக்கலாம். ஓகே, நாபி மன்னரின் மனைவி மேருதேவிடம் ரிஷபதேவர் வந்து பிறத்தல். இந்த அத்தியாயத்தில் அக்னிதரனின் மூத்த மைந்தனான நாபி மன்னரின் குற்றமற்ற தன்மைகள் விவரிக்கப்படுகின்றன. அப்படின்னா அவர் ரொம்ப
தர்மம் அறிந்து அதாவது வாழ்ந்திருக்கார் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். மழலை செல்வம் வேண்டி மகாராஜா நாபி கடுமையான தவங்களையும் விரதங்களையும் மேற்கொண்டார். ஓகே, தன் மனைவிடம் சேர்ந்து பற்பல வேள்விகளை செய்து வேள்விகளின் நாயகரான விஷ்ணுவை வழிபட்டார். அப்படின்னா முதல்ல அவர் தவ வாழ்க்கை பண்ணியிருக்கார், அடுத்து வந்து விரதங்களை அனுஷ்டிச்சிருக்கார். அதை தாண்டி மந்திர உச்சாடனம் என்பது பிராமணர்களால் வந்து உச்சரிக்கப்பட்ட அந்த யக்ஞங்களை வந்து யக்னேஸ்வரனுக்கு வந்து செய்திருக்கார். தம் பக்தர்கள் மீது எப்பொழுதும் அளவற்ற கருணை உடையவரான முழுமுதற் கடவுள் நாபி மன்னனின் தவங்களில் பெரிதும் மகிழ்ந்து மன்னர் தன் முன் நாற்கரமுடையவராக தோன்றினார். அப்படின்னா நாராயண சொரூபத்துல வந்து பகவான் வந்து விஷ்ணு சொரூபத்துல தோன்றினார். உடனே வேள்விகளை செய்து கொண்டிருந்த புரோகிதர்கள் எழுந்து வணங்கினர். ஸோ அப்ப அந்த காலத்துல புரோகிதர்களுடைய மந்திர உச்சாடனத்தை பார்க்கணும், ஞானத்தை பார்க்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மந்திரங்கள் இதற்காக உச்சாரணம், அந்த மாதிரி அவங்களுடைய தவ வாழ்க்கையுமே இருக்கும். பிராமணர்கள் என்பது செலிபிசி இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா தேவையற்ற இந்த புலன்களுக்குடைய நுகர்ச்சிகளுக்கு அவங்க செயல்படவே மாட்டாங்க. எல்லா புலன்களையுமே பக்குவப்படுத்தி இல்லையா? ஸோ அந்த உச்சாடனத்தை சொல்லும் பொழுது முன்ன காலத்துல அதுதான் இருந்தது. ஈவன் பலி கொடுக்கக்கூடிய விலங்கு கூட வந்து இட் வில் பிகம் இமிடியேட்டா வந்து ஒரு மனித ரூபத்தை பெறக்கூடிய வாய்ப்பு இல்லையா? விலங்கு இனத்திலிருந்து மோட்சம் பெற்று மனிதனாக மாறுவதற்கான அத்தகைய வேத மந்திரங்கள் சொல்லக்கூடிய குவாலிபிகேஷன் மந்திரங்கள் உச்சாரண பவர்ஃபுல் இதெல்லாம் இருந்தது. அதைதான் இந்த இடத்துல நாம பார்க்க வேண்டும் இல்லையா? உடனே வேள்விகள் அதெல்லாம் செய்து கொண்ட புரோகிதர்கள் பகவானே வந்து தோன்றினார் இல்லையா? ஸோ அந்த வேள்விகள் செய்யும் பொழுது அதனால வந்து அவங்க எல்லாருமே எழுந்து நின்று பகவானுக்கு கரங்கூப்பி வணங்குகிறார்கள். பகவானை போல் ஒரு புத்திரன் வேண்டும் என்று வேண்டினார். யாரு? மன்னர் நாபி. விஷ்ணு பகவான் நாபி மன்னரின் மனைவி மேரு தேவி வயிற்றில் குழந்தையாக பிறந்திடுவேன் என்று உறுதி கூறினார். பின்னர் அவர் மன்னர் ரிஷபதேவராக பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா சொல்லப்பட்டு. ஓகே, பதம் 1. எஸ், பிரேம மாதாஜி வாசி. சிசுக உவாச்ச நாபிர் அபத்ய காமோ அப்ரஜாய மேரு தேவ்யா பகவந்தம் யக்ஞ புருஷம் அவஹிதாத் மாயஜத. எஸ், வாசி. श्रीशुक उवाच नाभिरपत्य कामो प्रजया मेरुदेव्या भगवन्तं यज्ञपुरुषम् अवाकिदात्मयजः मायाजः जजः. श्रीशुक उवाच श्रीसुकदेव கோஸ்வாமி கூறினார், நாபி மகாராஜா ஆக்ரனின் மைந்தன் ஆபத்திய காம புதல்வர்கள் வேண்டி அப்ரஜயா புதர்களை பெறவில்லை. மேரு தேவியுடன் பகவந்தம் முழுமுதற் கடவுள் யக்ஞ புருஷம் செய்யப்படும் வேள்விகளின் அனைத்தின் நாயகர் மற்றும் அனுபவிப்பவர் பகவான் விஷ்ணு அவகித்தக ஆத்மா மிகுந்த கவனத்துடன் அயஜத்தக பிரார்த்தனைகள் செய்தார். மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார், அக்னிதர மன்னன் தனக்கும் புதல்வர்களுக்கும் பிறக்க வேண்டும் என்று விரும்பினார். அதனால் அவர் அனைத்து வேள்விகளின் நாயகராகவும் அனுபவிப்பாளராகவும் விளங்கும் பகவான் விஷ்ணுவை மனப்பூர்வமாக பிரார்த்தித்து வழிபடலானார். குழந்தைகள் ஏதும் பெற்றெடுக்காத நாபி மன்னரின் மனைவியான மேரு தேவியும் அவருடன் சேர்ந்து பகவான் விஷ்ணுவை வழிபட்டு வந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் எஸ் கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி, நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசி. தஷ்யஹா வா ஹரத்யயா விசுத்த பாவேன யஜத பிரவர்யேஷு பிரசரஸ்து திரவ்யதேச கால மந்த்ராத்விக் தக்ஷிணா விதான யோக பத்யா துரதிகமோ அபி பகவான் பாகவத வாத்சல்யதா சுப்ரதீக ஆத்மானம் அபராஜிதம் நிஜ ஜனாபிப்ரேர்த்தார்த்த விஹிததஷ்ய கிரஹீதஹ ஹிருதயங்கமம் மனோ நயனானந்தன வயவா பிரமாம் அவிக்ஷகார. எஸ்,
வாசிங்க. तस्य वाव हृदया विशुद्ध भावने यजतः प्रवर्गेषु प्रसरत्सु द्रव्यदेश काल मंत्रविक दक्षिणावितान योग बद्धया दुरधिकमोऽपि भगवान् भागवत वात्सल्यया सुप्रदिग आत्मानम् अपराजितं निज जानभिप्रेदार्थ विहितस्य गृहीत तस्कृत्यो हृदयङ्गमं मनो नयनानन्द न वयव प्रमाम् ஆவிஷ்சகார தஸ்ய அவர் அப்பொழுது நாபி ஹவாய உறுதியாக ஸ்ரத்தையா முழு நம்பிக்கையுடன் பக்தியுடனும் விசுத்த பாவனே தூய மாசற்ற மனத்துடன் யஜத வழிபட்டு கொண்டிருந்தார். பிரவர் ஏஷு பிரவர்க்க எனப்படும் பலன் தரும் செயல்கள் பிரசாத்ஷு செய்யப்பட்டு திரவ்ய பொருட்கள் தேச இடம் கால நேரம் மந்திரங்கள் ருத்பிக் சடங்கினை செய்யும் புரோகிதர்கள் தட்சிணை விதான ஒழுங்குமுறை விதிகள் யோக முறைகளின் உபத்தயா செய்வதினால் துரதிகம் செய்ய முடியாத அபி இருந்த போதிலும் பகவான் முழுமுதற் கடவுள் பாகவத வாத்சல்யதாய தன் பக்தர்களின் மீது மிகவும் அன்புடையவராதலால் சுப்ரதிக மிகுந்த எழில்மிக்க உருவங் கொண்டு ஆத்மானம் அவர் தனது அபராஜிதம் யாராலும் வெற்றி கொள்ள முடியாத நிஜ ஜன அவர் பக்தனின் அபிப்ரேத அர்த்த விருப்பம் விதித்ஸயா நிறைவேற்றுவதற்கு கிருஹீத ஹிருதய அவர் மனம் குளிர்ந்து ஹிருதயங்கமம் கவர்ந்து மன தயன ஆனந்தன மனம் மற்றும் விழிகளுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் அவயவங்கள் அபிராமம் அழகிய ஆவிஷ்சகாரா தோன்றினார். மொழிபெயர்ப்பு வேள்வி செய்யும் பொழுது முழுமுதற் கடவுளின் கருணையை பெறுவதற்கு 7 வழிகள் உள்ளன. உயர்ந்த உண்ணும் பொருட்களை நிவேதனம் செய்தல், இடத்திற்கு தகுந்தாற்போல செயல்கள் ஓதுதல், காலத்திற்கு தகுந்தாற்போல செயல்படுதல், மந்திரங்கள் ஓதுதல், புரோகிதர்களின் மூலம் செய்ய வைத்தல், புரோகிதர்களுக்கு தட்சிணை வழங்குதல், ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுதல் என்பவையே அவை ஏழும் ஆகும். ஆயினும் இம்முறைகளினால் ஒருவன் எப்போதும் முழுமுதற் கடவுளை எய்த முடியாது. இருந்த போதிலும் பகவான் தன் பக்தன் மீது மிகவும் பாசமுடையவராவார். ஆகையினால் நாபி மன்னன் முழு நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் மறுவற்ற தூய இதயத்துடன் பிரவர்க்க முறைப்படி வெளிப்படையாக வேள்விகள் செய்த பொழுது அன்பு கடலான முழுமுதற் கடவுள் தன் பக்தரின் மீது கொண்ட பாசத்தினால் யாராலும் வெல்ல முடியாத மயங்கச் செய்யும் தனது நாற்கர கோலத்தில் நாபி மன்னரின் முன் தோன்றினார். தன் பக்தரின் விருப்பத்தினை நிறைவேற்றும் பொருட்டு முழுமுதற் கடவுள் தனது அழகிய வடிவத்தில் தன் பக்தனின் முன்பு
காட்சியளித்தார். அவர் உருவம் பக்தர்களின் மனங்களையும் விழிகளையும் கொள்ளை கொண்டது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொருளுரை. பகவத்கீதையில் மிகவும் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பக்தியா மாம் அபிஜானாதி யாவான் யஸ் சாஸ்மி தத்வஹ தோ மாம் தத்வதோ ஞாத்வா விஷேத தத் அனந்தரம். ஒருவன் முழுமுதற் கடவுள் தனது பக்தி தொண்டினால் மட்டுமே அப்படியே உணர்ந்து கொள்ள முடியும். மேலும் அவன் அப்பக்தியினால் முழுமுதற் கடவுளின் முழு உணர்வுடையவராக ஆகும் பொழுது அவனால் இறைவனது ஆளுகைக்குள் செல்ல முடியும். பகவத்கீதை 18.55. முழுமுதற் கடவுளை ஒருவன் பக்தி தொண்டினால் அல்லது வேறு எந்த வழியிலும் அறிந்து கொள்ள முடியாது. நாபி மன்னன் தனது சுதர்மங்களையும் வேள்விகளையும் செய்த போதிலும் அவ்வேள்விகளின் காரணமாக பகவான் அவர் முன் தோன்றவில்லை. மாறாக அவரது பக்தி தொண்டின் காரணமாகவே நாபியின் முன் தனது எழிற்கோலத்துடன் தோன்ற சம்மதித்தார். பிரம்ம சம்ஹிதையிலும் 5.36 குறிப்பிடப்பட்டுள்ளது போல் பரமபுருஷ பகவானின் ஆதி வடிவம் மிகவும் அழகு உடையதாகும். வேணும் வனந்தம் அரவிந்த தவாய லக்ஷம் பர்துவன்சம் அசிதரம் புத சுந்தரம். முழுமுதற் கடவுளின் வண்ணம் கருமையாக இருந்த போதிலும் அவர் மிக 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 எழிலுடையார் ஆவார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதஹ தம் ஆவிஷ்கிருத புஜயுகலத்வயம் ஹிரண்மயம் புருஷ விசேஷம் கபிஷ கௌஷேயாம்பர தரம் உரசி விலச ஸ்ரீவத்ஸ் லதாமம் தரவர வனுருஹ வன மலாச்சுரி அம்ருதமணி கதாபீர் உபலக்ஷிதம் ஸ்புடகினர பிரவர முகுட குண்டல கடக கடிசூத்ரஹார கேயூ நூபுராதி அங்கபூஷண விபூஷிதம் சதயஸ்ய கிருஹ பதயோதனா இவோத்தமதனம் உபலப்ய சுபகுமானம் அர்கனேனாவதை शीर्षान उपदस्तुदुः. यस विनीता केसरी माताजी वासिंग. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा. अतः तम आविष्कृत भुजयुगलद्वयं हिरण्मयं पुरुष विशेषं कपिश कौशेयां परतरं उरसी विलसत् श्रीवत्स लातमं तरवर वनरुक वन मालाचूरी अमृतमणि कदाधिपेर उपलक्षितं स्फुटकिरण प्रवर मुकुट कुंडल कडग कड़ी सूत्र हारा केयू पुरादि अंगभूषण विभूषितं सदस्य गृह पदयोधना इवोत्तमतनम् उपलप्य सुबहुमानम् அர்க்கனேனாவதை ஷீர்ஷான உபதஸ்துகு. அதன் பிறகு உறுதியாக தம் அவரது ஆவிஷ்கிருத புஜ யுகலத்வயம் 4 கரங்களுடன் காட்சியளித்தவர். இரண்மயம் ஒளிமிக்க புருஷ விசேஷம் உயிர்கள் அனைத்திலும் மிக உயர்ந்த புருஷோத்தமன். கபிஷ கௌஷேய அம்பர தரம் மஞ்சள் வண்ண பட்டாடை உடுத்தி உரசி மார்பில் விலசத் அழகிய ஸ்ரீவத்சம் எனப்படும் லலாமம் அடையாளத்தினை உடையவர். தரவர ஒரு சங்கினால் வனருக தாமரை மலர் வனமால வனத்திலுள்ள மலர்களினால் ஆன
மாலை. அச்சுரி சக்கலம், அமிர்தமணி, கௌஸ்துபமணி, கதா ஆதபி, ஆத்திபி, கதாயுதம் போன்ற பிற அடையாளங்களினால், உபலட்சிதம் அறிகுறிகளினால் ஆன, ஸ்புடகிரண கதிர் ஒளி, பிரவர நேர்த்தியான முகுட மணிமகுடம், குண்டல செவி குண்டலங்கள், கடக கடகங்கள், கடிசூத்திர உட்டியானம், ஆர கழுத்தணி, கேயூர கைவளை, நூபுர நூபுரங்கள், காற்சலங்கை ஆதி போன்றவைகளுடன், அங்க உடலின் பூஷண ஆபரணங்களுடன் விபூஷிதம் அலங்கரிக்கப்பட்டு, ருத்விக் புரோகிதர்கள், சதஸ்ய துணைவர்கள், கிரகபதய மற்றும் மன்னர் நாபி, அத்தனா ஏழைகள் இவ போன்று உத்தமதனம் சிறந்த பொக்கிஷம் உபலப்ய எய்த பெற்று, சபாகு மனம் மிகுந்த மரியாதையுடன், அர்க்கனேன வழிபடுவதற்குரிய பொருட்களுடன், அவதை குனிந்து, ஷிராஷான தங்கள் தலைகளை உபதஸ்து வழிபட்டனர். மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. பகவான் விஷ்ணு நாபி மன்னரின் முன் 4 கரங்களுடன் தோன்றினார். அவர் ஒளிமிக்கவராகவும் புருஷோத்தமராகவும் தோன்றினார். அவர் தனது இடுப்பில் மஞ்சள் வண்ண பட்டாடை உடுத்தியிருந்தார். அவருடைய மார்பில் எப்போதும் அழகு செய்து கொண்டிருக்கும் ஸ்ரீவத்ச சின்னம் இருந்தது. அவர் சங்கு, தாமரை மலர், சக்கரம், கதாயுதம் போன்றவற்றை வைத்திருந்தார். அவர் வனத்திலுள்ள மலர்களினால் ஆன மாலையும் கௌதுபமணியும் அணிந்திருந்தார். அவர் வைரங்கள் பதிக்க பெற்ற மணிமகுடம், செவிக்குண்டலம், கைவளைகள், ஒட்டியானம், முத்து மாலை, கடகங்கள், காற்சலங்கைகள் போன்ற பொன் ஆபரணங்களினால் அலங்கரிக்கப்பட்டிருந்தார். தங்கள் முன் பகவான் அளித்த காட்சி நாபி மன்னருக்கும் புரோகிதர்களுக்கும் அவர்கள் அடியவர்களுக்கும் தாம் ஏழையாக இருந்து திடீரென்று பெருஞ்செல்வம் பெற்றதை போன்றிருந்தது. அவர்கள் பகவானை வரவேற்று வழிபாட்டுக்குரிய பொருட்களை அர்ப்பணித்து தலைகுனிந்து மரியாதையுடன் அவரை வழிபட்டனர். பொருளுரை. இங்கே முழுமுதற் கடவுள் ஒரு சாதாரண மனிதனை போல் தோன்றவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நாபி மன்னர் அவர் துணைவர்களின் முன்பு சிறந்த தலைமகனாக காட்சியளித்தார். வேதம் நித்யோ நித்யானாம் சேதன சேதனானாம் என்று குறிப்பிடுகிறது. முழுமுதற் கடவுளும் ஓர் உயிரே ஆவார். ஆனால் அவர் உயர்ந்த உயிர் ஆவார். கீதையில் 7.7 பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார், மத்த பரதரம் நாண்யத் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சயா. ஓ தனஞ்சயனே, என்னை காட்டிலும் உயர்ந்தது ஒன்றுமில்லை. பகவான் கிருஷ்ணரை விட அதிகாரம் பெற்றவரோ அழகுடையவரோ எவரும் இலர். கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையிலுள்ள வேற்றுமைகளில் இதுவும் ஒன்றாகும். விஷ்ணுவை பற்றிய விளக்கங்களிலிருந்து அவரை மற்ற உயிர்களிடமிருந்து பிரித்தறிதல் மிகவும் எளிதாகும். இதனைத் தொடர்ந்து நாபி மன்னரும் புரோகிதர்களும் அவர்கள் துணைவர்களும் அவருக்கு பல்வேறு பொருட்களை படைத்து அஞ்சலி செலுத்தினர். பகவத்கீதையில் 6.22 யம் லக்வா சாபரம் லாபம் மன்யதே நாத்திகம் தாத்து, அதாவது இதனை எய்திய பிறகு வேறொரு பெரிய நன்மை இருப்பதாக ஒருவன் கருத மாட்டான். கடவுளை உணர்ந்து அவரை நேருக்கு நேர் தரிசிக்கும் பேறு பெற்றால் ஒருவன் எல்லாவற்றிற்கும் மேலான சிறந்த செல்வத்தை தான் பெற்றுவிட்டதாக கருதுகிறான். ரசோபி அஸ்ய பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே. உரிய சுவையினை ஒருவன் அனுபவிக்கும் பொழுது அவன் உணர்வு அதில் நிலை பெறுகிறது. முழுமுதற் கடவுளை கண்ட பிறகு உலக பொருட்களின் கவர்ச்சிக்கு ஒருவன் ஆளாவதில்லை. பின்னர் அவன் முழுமுதற் கடவுள் வழிபாட்டில் உறுதி உடையவனாக மாறுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமய்யம் ததாதி ஸ்வபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதகாந்தா நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி
ரிஷபானுஷுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नामस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। मूगं करोति वाचालं वंगुं लंघयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरं। நாம் இப்போ இந்த 3 ஸ்லோகங்களை பார்க்கலாம். ஸோ இந்த 3 ஸ்லோகங்களை வந்து நாபி மன்னருடைய தவ வாழ்க்கை, அதனால் பகவான் மகிழ்ந்து, மேலும் அந்த வேள்வியை வந்து புரோகிதர்களால் வந்து நடத்தப்படும் பொழுது பகவானுடைய தரிசனத்தை வந்து அங்கிருப்பவர்கள் பெறுகிறார்கள். ஸோ அப்போ பகவானுடைய தரிசனத்தினுடைய அவருடைய ரூபத்தினுடைய அதாவது சௌந்தரியத்தை வந்து எவ்வளோ அழகா வர்ணிக்கிறாங்கன்றதான் வந்து நம்ம இந்த பதங்கள்ல பார்க்க போறோம். யார் ஒருத்தர் பகவானுடைய ரூப மகிமைகளை வந்து பேசுகிறார்களோ இல்லை வந்து கேட்கிறார்களோ புனிதம் அடைகிறார்கள். ஸோ அதை காட்டிலும் சௌந்தரியமான விஷயம் எதுவுமே கிடையாது இந்த பிரபஞ்சத்துல. அப்படிப்பட்ட ஒரு உணர்வு எவ்வாறு நம்ம அதை பெறுவோம்னா, அதை வாசிக்க வாசிக்க நம்ம மனசு லயிக்கும் பொழுது கடைசியில வந்து அந்த தரிசனத்தையே பெறும் பொழுது ஆட்டோமேட்டிக்லி அதற்கு மேற்பட்டு இந்த பிரபஞ்சத்துல ஒரு உயர்வான தரிசனமே கிடையாது. அப்போ நம்மளுடைய உயர்வான அந்த எண்ண ஓட்டங்கள், உயர்வான உணர்வுகள், இது எல்லாமே மேன்மை வரும், எழுச்சி வரும். அப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கீழான இயல்புகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வாஷ் அவுட். ஓகே, அப்ப அந்த நிலையிலே நம்ம நிலை கொள்வதற்கு வந்து நாம் அப்படியே கண்டினியூஸா வந்து நாம பக்தி தொண்டில் நம்மளை நாம ஈடுபடுத்திக்கணும். ஸோ இங்கே அதனுடைய இதைதான் நாம் இங்க பார்க்க போறோம். ரொம்ப அழகான, அதாவது எல்லா இடத்துலையுமே நிறைய இடத்துல படிக்கிறோம். பகவானுடைய இருதயத்துல வந்து கௌஸ்துப மணி இருக்கு. அடுத்து வந்து அந்த குறி என்ன குறியது, ஸோ கௌஸ்துப மாலை, அடுத்து வந்து ஒரு நிமிஷம் சிவசாங்கம் குறி, இதெல்லாம் நம்ம நிறைய இடத்துல படிக்கிறோம் இல்லையா? ஆனா படிச்சுட்டே இருக்கோன்றத வந்து நம்ம பௌதிக தளத்துல இருந்து ஆமா நிறைய இடத்துல படிக்கிறோம், என்ன இருக்கு இதுல இருக்கு அப்படின்னு நினைச்சோம்னாக்கா அது நாம் இன்னும் அந்த மகிமையை வந்து உணர்றதுக்கான பாவத்துக்கு நம்ம போகல அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ நம்மளுடைய சுச்சுவேஷனை வந்து நாம ஒவ்வொரு க்ஷணத்திலையுமே நம்ம வந்து அதை வந்து பரீட்சித்து பார்த்துக்கணும். நம்ம ஓகே, அதை வந்து எக்ஸாமினேஷன் பண்ணி பார்க்கணும். நாம் எந்த லெவல்ல தான் இருக்கோம் இல்லையா, அதை நம்ம புரிஞ்சுக்க முடியுறதா, இல்லை வந்து நாம வந்து இறைவன் மீது, அதாவது நமக்கு நம்பிக்கை, இது வந்து ஸ்ரத்தை இருந்தா மட்டும் அதை வந்து உணர முடியும். ஸ்ரத்தையிலே நம்ம வந்து இல்லைன்னா அடுத்து வந்து நெக்ஸ்ட் ஃபேஸ்க்கு நம்ம போகவே முடியாது. ஓகே, शिशुक उवाच नाभिरभत्य कामो अप्रजया मेरुदेव्या भगवन्तं यज्ञपुरुषम् अवहिदात् மாயஜத. ஸோ மொழிபெயர்ப்பு சுகதேவ கோஸ்வாமியிடம் தொடர்ந்து கூறினார். யாரு? சுகதேவ் கோஸ்வாமி வந்து யார் இடத்துல எடுத்து சென்றிருக்காரு? இப்போ ஆக்சுவலி பரீட்சித் மகாராஜா கிட்ட. இப்போ மன்னர் அக்னிதரனுடைய பிள்ளைகளுக்கு திருமணமானது. அதுல இப்ப நாபி மன்னர் அந்த ஒரு இது மட்டும்தான். நம்ம மிச்சம் 8 பிள்ளைகளை பத்தி நம்ம வந்து பெருசா நமக்கு இந்த பாகவதத்துல எதுவுமே கிடையாது. ஆனா இந்த ஒரு பிள்ளையினுடைய இதை வந்து அந்த லைனேஜ் வந்து அப்படியே எடுத்துட்டு போடுவாங்க. பரத மகாராஜா ஜடபாரதர் வரைக்கும் வருவாங்க. ஸோ இந்த காண்டமே எப்படின்னாக்கா, இந்த 5வது காண்டம் வந்து முதல் 15 அத்தியாயங்கள் வந்து இந்த டைனாஸ்டி பற்றி தான் இருக்கும். ஓகே, ரிஷபதேவருடைய அறிவுரைகள் 5வது சாப்டர்ல இருக்கும். சூப்பரான ஒரு இது ஆக்சுவலி. ஓகே, அதுக்கப்புறம் வந்து அவருடைய செயல்களை பற்றி, அவர் வந்து அவதூதராக வந்து எப்படி இருக்கார் இல்லையா, அதன் பிறகு வந்து பரத மகாராஜா எவ்வாறு வந்து இந்த நாட்டை ஆண்டார், அதன் பிறகு பரத மகாராஜாவுடைய பிள்ளைகள் இல்லையா, ஸோ அவருடைய மறுபிறப்பு. ஓகே, ஸோ மறுபிறப்பு வந்து மானாக பிறக்கிறது, அடுத்து வந்து ஜடபாரதராக வந்து மன்னர் ரகுகனுக்கு கொடுக்கக்கூடிய அறிவுரைகள், இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சம்மரியா வந்து எது வரைக்கும் நம்ம படிப்போம் இந்த காண்டத்துல இந்த ஒரு காண்டத்துல 15 அத்தியாயங்கள் வந்து இந்த ஒரு குடும்பத்தை பற்றி தான் நம்ம படிக்க போறோம். ஓகே, 16வது அத்தியாயம் வந்து ஜம்பூ தீபம், அதுதான் நம்ம
பிளானட்டரி சிஸ்டம். அங்கிருந்து 26வது அத்தியாயம் நரக உலகங்கள் வரைக்கும் படிப்போம். அதனால வந்து அந்த கிளாஸஸ் எல்லாம் மிஸ் பண்ணாம வந்து நீங்க அட்டன் பண்ணணும். ஓகே, அப்பதான் அதாவது ஓரளவுக்காவது புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நமக்கு அது தேவை. அந்த பிக்சர்ஸ் எல்லாமே வந்து நான் வந்து ஷேர் பண்றேன் நான். ஓகே, அப்ப எடுக்கும்போது ஷேர் பண்றேன். ஸோ தட் இதெல்லாம் இப்படி இருக்கா, ஓகே, நம்ம கோலோக சார்ட் படிச்சதையுமே இதையுமே வந்து நம்ம டேலி பண்ணின்னு போகணும். ஓகே, அப்போ உங்களுக்கு வந்து கோலோக சார்ட் மனசுல வந்து ஃபுல்லா நல்லா அழகா பதிஞ்சிடும் உங்களுக்கு. ஓகே, இப்போ இந்த டைனாஸ்டியை பத்தி மட்டும் நம்ம படிக்கலாம். ஓகே, அதனால் அவர் அனைத்து வேள்விகளின் நாயகராகவும் அனுபவிப்பராக விளங்கும் பகவான் விக்னேஸ்வரன் இல்லையா. பரம அனுபவிப்பாளர் யார் என்றால் புருஷா என்பது ஒருத்தர் தான் இங்க. அது அந்த பரம புருஷர் ஒருத்தர் தான். நாம இந்த உடலுக்கு மட்டும்தான் தங்கும் வேலையில மட்டும்தான் நாம புருஷா. ஓகே, ஏன்னா புருஷா என்றால் என்ன, அதாவது அதை அந்த அவர்கள் வந்து அவங்களுடைய கட்டுப்பாட்டிலையும் மேலும் வந்து எல்லாவற்றையுமே தெரிந்து கொள்ளக்கூடிய எல்லாமே தெரிஞ்சிருக்கும். புருஷா என்றால் என்ன அர்த்தம்னாக்கா அவங்களுடைய இதுல இருந்து செயல்படக்கூடியது, அவங்களுடைய ஆற்றலால் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை வந்து நாம தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த உடல்ல நான் ஜீவன் இல்லையா, இந்த ஜீவன் வந்து இந்த உடலை மட்டுமே நாம வந்து புரிஞ்சுக்கணும் இல்லையா. சோ ஏன்னா நம்ம கூட இந்த வயதான காலத்துல வரும்பொழுது எந்த மாதிரியான ஒரு கஷ்டத்தை சங்கடத்தை இந்த உடல் அனுபவிக்கிறதோ அப்ப அந்த உடலினுடைய அவயத்தை பத்தி நாம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா. ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக்கு, ஒருத்தருக்கு வந்து சுகரு, ஒருத்தருக்கு வந்து கேன்சரு இல்லைங்க, ஏதோ ஒரு பாகத்துல அவங்களுடைய வலி வேதனை இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது அப்போ நாம வந்து இந்த ஜீவன் வந்து சங்கடத்துல உழண்டு கொண்டிருக்கின்றான் அப்படிங்கிறத வந்து அந்த ஜீவன் வந்து உணரும். ஸோ இந்த உடலினுடைய தன்மையை வந்து இந்த ஜீவனுக்கு தான் ஓரளவுக்கு புரியும். இப்ப என் உடல்ல என்ன நடந்துட்டு இருக்கிறது வந்து உங்களுக்கு தெரியாது இல்லையா, உங்க உடல்ல என்ன நடந்துட்டு இருக்கிறது எனக்கு கண்டிப்பா தெரியாது இல்லையா. அதனால்தான் இந்த உடலுக்கு மட்டுமே புருஷா அப்படிங்கிறது வந்து எது, இந்த களத்தை மட்டுமே அறிபவன் தான் இந்த ஜீவன். ஆனா அனைத்து களத்தையுமே அறிபவர் யாரு, அந்த பரம புருஷன். சோ நாம சுகிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அனைத்திலுமே பகவான் சுகிக்கிறார் என்பதும் அவர் தான் இஸ் த ஒன்லி என்ஜாயர் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா அனைத்து களங்களையுமே அறிந்தவர். கஷேத்திர விபாக யோகத்துல நாம அதை படிக்கிறோம் இல்லையா. அந்த சாப்டர்ல வந்து பகவத்கீதையிலேயே 13வது அத்தியாயத்தை யார் ஒருத்தர் சிறப்பாக புரிந்து கொள்கிறார்களோ மிச்ச இருக்கக்கூடிய அத்தியாயங்களுடைய சாராம்சம் என்பது அவங்களுக்கு கண்டிப்பா நல்லாவே புரியாது. அந்த 13th சாப்டர் தான் டஃப் சாப்டர். அதையே நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணோம்னா மிச்சம் இருக்கக்கூடிய அத்தியாயங்கள் சுலபத்துல புரிஞ்சிடும். ஆனா அந்த 13வது சாப்டர் புரியலன்னா நம்ம இன்னும் அந்த ஆத்மா பரமாத்மா இதெல்லாம் இதனுடைய நிலைகளை பற்றி எதுவுமே நம்மளால தெரிஞ்சுக்க முடியலன்னு அர்த்தம். ஓகே, ஸோ அந்த பேஸை வந்து நம்ம கரெக்டா எடுத்துட்டு வரணும். ஸோ இங்க அனுபவிப்பவர் அப்படிங்கிற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. சுப்ரீம் என்ஜாயர் அவர் தான். ஏன்னா அனைத்து களங்களுக்குமே உரிமையாளர் அவர் தான் இல்லையா. எல்லா களங்களிலையும் இருக்கார் அவர் வந்து. ஏன்னா அவர் மூலியமா தான் நாம இங்க படிக்கிறோம் இல்லையா. எப்ப உரிமம் இருக்கிறதோ அப்பதான் அவன் வந்து புருஷா இல்லையா. ஸோ இஸ் சுப்ரீம் காட் இஸ் த புருஷாய். ஸோ இந்த பௌதிக உலகத்திற்கு புருஷா யார் ஆக்சுவலி, இந்த பௌதிக உலகத்திற்கு அதாவது 3 நிலைகளை படிக்கிற புருஷ அவதாரங்கள் இல்லையா. 3 புருஷ அவதாரங்கள். அனைத்து அண்டங்களுக்கும் ஒரு புருஷா யாருன்னா அந்த பரமாத்மாவா இருக்கக்கூடிய காரணோத கஷாய விஷ்ணு அல்லது மகாவிஷ்ணு 2ஆம் சங்கர்ஷன்ல இருந்து வருபவர். அடுத்து அவருடைய விரிவங்கமா இருக்கக்கூடிய கர்ப்போத கசாய விஷ்ணு வந்து ஒவ்வொரு அண்டத்திற்குமே அவர்தான் புருஷாவும் மேலும் வந்து பரமாத்மா என்றாலும் வந்து அவர்தான். ஓகே, நெக்ஸ்ட் ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயுமே இருக்கக்கூடியவர் யாரு, ஜடம் சேத்தனம் எல்லாத்துலயுமே வந்து அவருடைய ஆளுமை இருக்கக்கூடியவர் யாரு, ஷீரோத கஷாய விஷ்ணு. ஓகே, இப்ப நம்ம ஹிருதயத்துல பரமாத்மாவை இருக்கக்கூடிய விஷ்ணு யாரு, அந்த நாராயணர் யாரு, கிருஷ்ணர் யாரு அப்படின்னாக்கா உங்களுக்கு கிருஷ்ணர் தான் பிடிக்கணும் நீங்க அந்த நிலையில கூட நம்ம வேண்டிக்கலாம். ஆனா எப்படி வந்து விரிவங்கங்கள் வந்து இருக்கிறதோ அதைப்படி நம்ம பார்க்கும் பொழுது அந்த இடத்துல பரமாத்மாவா இருக்கிறது யாரு, ஷீரோத கஷாய விஷ்ணு. ஓகே, ஸோ நம்ம ஹிருதயத்துல உட்காந்து நம்மளுக்கு வந்து ஒரு சாட்சி பறவையா இருந்து நம்முடைய செயல்களை எல்லாம் நோக்கி நோட் பண்ணி இல்லையா 2 அக்கௌண்ட் பேலன்ஸ்ல வந்து எஸ் இந்த பாவம் இந்த இதுல போறது, இது புண்ணிய காரியம் இதுல இந்த அக்கௌண்ட்ல போடணும்னு சொல்லிட்டு செக்ரிகேஷன் நீ வந்தோ நம்ம பாவ புண்ணியங்களுக்கு விழையலைன்னாலும் எல்லாமே நம்ம அக்கௌண்ட்ல தான் இருக்கு. பாவத்திற்காகவும் நம்ம அனுபவிக்கணும், புண்ணியத்திற்காகவும் அனுபவிக்கணும். ஓகே, ஆனா இது எல்லாம் நோக்கி கொண்டு நாம ஒரு பகவானுடைய பக்தி தொண்டுல நாம வந்து முழுமையாக நம்மளை அர்ப்பணித்துக் கொள்ளும் பொழுது இறைவன் வந்து
பரம அனுபவிப்பாளராக இருக்கிறார் என்ற அர்த்தம். ஓகே, அவர் ஆனந்தம் கொள்கையில் நமக்கும் ஆனந்தத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஓகே, ஸோ அந்த ஒரு செயலை தான் நம்ம செய்யணும். பகவான் விஷ்ணுவை மனப்பூர்வமாக பிரார்த்தித்து வழிபடலானார். ஸோ இங்கே மனசு எங்கே பகவானை லயித்து நாம பிரார்த்திக்கின்றோமோ அந்த இடத்துல பகவான் கண்டிப்பாக காட்சி கொடுப்பார். ஸோ அப்படின்னா நமக்கு இன்னும் பகவான் தரிசனம் கிடைக்கலன்னா நாம் இன்னும் 100% பகவானிடத்துல மனதை லயித்து பிரார்த்திக்கவில்லை அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். குழந்தைகள் ஏதும் பெற்றெடுக்காத நாபி மன்னரின் மனைவியான மேரு தேவியும் அவரோட சேர்ந்துதான் பகவான் விஷ்ணுவை வழிபட்டு வந்தார் அப்படின்ட்டு இந்த இடத்துல சொல்லலாம். தஸ்யஹாவா ஹரத்யயா விசுத்த பாவேன யஜதஹ பிரவர்கேஷு பிரசதஸ்ஸு திரவ்யதேச கால மந்த்ராத்வே தக்ஷிணா விதான யோக பாவத்யயா துரதிகமோ அபி பகவான் பாகவத வத்சல்யதயா சுப்ரதீத சுப்ரதீக ஆத்மானம் அபராஜிதம் நிஜ ஜனாபிரோரேத்தாத விஹிததஸ்ய ஹிருதயோ ஹிருதயங்கமம் மனோ நயனானநந்தன வயவா பிரமாம் அவிஷ்கார. ஸோ வேள்வி செய்யும் பொழுது நம்ம இந்த இறைவனுடைய கருணை பெறணும்னா இந்த 7 இதுல நாம கண்டிப்பா நம்ம பரிபாலிக்கிறோம். அப்படின்னா இத நம்ம யக்னத்திற்கு தேவையான பொருட்கள் எல்லாமே குவாலிட்டியான பொருட்களா வாங்கணும். ஓகே, ஏதாவது ஒண்ணு போட்டு நம்ம யக்னத்தை பண்ணிடலாம்னு நினைக்க கூடாது. இல்லை வேஸ்டான பதார்த்தங்களா இருந்தாலும் இப்ப யக்னத்துல எல்லாம் நிறையவே போடுறாங்க இல்லையா. ஸோ இந்த புஷ்பத்தை சார்த்தும் புஷ்பம் கூட அதுல போடுவாங்க இல்லையா. மஞ்சள், குங்குமம், புஷ்பம், அந்த தேங்காய் இதெல்லாமே அவிர்வாகமா சமர்ப்பிக்கப்படும். அது எல்லாமே ஃப்ரெஷ் ஐட்டம்ஸா இருக்கும். ஓகே, அப்பதான் அந்த பலன் அதாவது நம்ம பகவானிடத்துல கருணை பெறக்கூடிய அந்த பலனை நாம் அடைவோம். இங்க பலன் என்பது இறைவனுடைய தரிசனம், இறைவனுடைய கருணை, அவ்வளவுதான். ஸோ அந்த பொருட்கள் நம்ம எதெல்லாம் நம்ம அந்த யக்னத்துல சமர்ப்பிக்கிறோமோ அது அனைத்துமே தூய்மையானதாகவும் உயர்ந்த பொருட்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா அதனுடைய ஃப்ரெஷ்னஸ் இருக்கணும் இல்லையா. அதை எப்பயோ வாங்கிட்டு வந்தது வேஸ்டா போயிடுதுன்னு எடுத்து அந்த ஓமகுண்டத்துல போட்டுறக்கூடாது இல்லையா. இது ஹோமமே ரெகுலரா பண்ணிட்டு இருக்க செய்யக்கூடிய தவறுகள் தான் இது. இன்றைய காலகட்டத்துல நீங்க பாருங்க. ஸோ இவங்க புரோஹிதர்கள் மெட்டீரியல் வித் மெட்டீரியல் அண்ட் வித்தவுட் மெட்டீரியல் ரெண்டுமே பார்ப்பாங்க. வித் மெட்டீரியல் இருக்கிறதுல ப்ராப்ளம். ஏன்னா அவங்க வாங்கிட்டு வரக்கூடிய பொருட்கள் ஃப்ரெஷ்ஷா இருக்காது. பழசெல்லாம் இருந்தா கூட அதெல்லாம் கூட எடுத்து இந்த இடத்துல உபயோகப்படுத்திடலாம்னு நினைப்பாங்க. இது உண்டு. ஓகே, ஸோ அது மாதிரி செய்யக்கூடாது. அதனால் விளையக்கூடியது பலன் பகவானுடைய அனுகிரகத்தை நம்மளால பெற முடியாது. ஏன்னா நமக்குமே இப்போ யாராவது நம்ம வீட்டுல விருந்தாளி வராங்கனாக்கா அவங்களுக்கு நம்ம பழையதை போடுவோமா? கண்டிப்பா போட மாட்டோம். பிராக்டிக்கலா நம்ம பேசுறோம். இப்ப நம்ம ஒருத்தருக்கு விருந்தாளி ஒரு வீட்டுக்கு நம்ம போறோம்னா அவங்க வீட்டுல ஏதோ ஒண்ணு பழசு இருக்கு அதை நமக்கு கொடுத்தாங்கனாக்கா நம்ம அதை விரும்பி சாப்பிடுவோமா இல்ல விருப்பம் இல்லாம சாப்பிடுவோமா? விருப்பம் இல்லாம தான் சாப்பிடுவோம் இல்லையா. சோ இறைவன் ஏற்றுக்கொள்ள விதத்துல நம்ம செய்யக்கூடிய செயல்கள் இருக்கணும். அப்போ அந்த பாவமே இத நல்ல ஃப்ரெஷ்ஷான ஒண்ணு செய்யணும்ன்ற அந்த மனதுல வருது பாருங்க. அதுவே மேன்மையான பாவம். அதுவே முதன்மை சமர்ப்பணம். அதுக்கப்புறம் தான் நீங்க ஃப்ரெஷ்ஷா வாங்கிட்டு பண்றது எல்லாமே. ஓகே, ஸோ அந்த இது நிவேதனம், அர்ப்பணிக்கக்கூடிய நிவேதன பொருட்கள் அனைத்துமே ஈவன் நம்ம ஏதாவது ஒரு என்னது படையல் பகவானுக்கு நைவேத்தியம் பண்றோம்னா அதுல எல்லாமே முதல்ல நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய வஸ்துவா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நான் அரிசி இருக்குல்ல, அரிசி எடுத்து என்ன பண்றோம், இறைவனுக்கான சாதத்தை செய்யறோம் இல்லையா. அதை முதன்மையா வடிச்ச அந்த சாதத்தை ஃபர்ஸ்ட் கரண்டியே ஒரு கரண்டி சாதம் பகவானுக்கு தான் நம்ம வைக்கிறோம். ஸோ எவ்ரி திங் ஷுட் பி ஃப்ரெஷ் இல்லையா. மாவு ஆட்டுறது கூட நம்ம ஃப்ரெஷ்ஷா பண்ணி தான் பகவானுக்கு உபயோகம். ஆல்ரெடி யூஸ் பண்ண அந்த மாவை நம்ம மீண்டும் பகவானுக்கு படைக்கக்கூடாது. ஓகே, ஸோ அதனால எல்லாம் அது சேராது. ஆக்சுவலி அவ்வாறு செய்தால் அது இறைவனுக்கு சேராது, எச்சில் பட்ட இதுவாக மாறிவிடும். இது ஒரு விதம். இன்னொன்னு வேஸ்டான இத விஷயங்கள்ல உபயோகப்படுத்தி நம்ம ஸோ அதாவது எப்பயோ வாங்கிட்டு வந்தது இல்லையா, அந்த மாதிரியான இதெல்லாம் உபயோகப்படுத்தி நாம அதனுடைய குவாலிட்டி இருக்காது, அதுல வரக்கூடிய ருச்சி ஃப்ரெஷ்னஸ் இருக்காது. ஓகே, அதனால இதெல்லாம் பார்த்து நம்ம நைவேத்தியம் எப்படி வேணாலும் பண்ணிடலாம், எதுவும் இல்லைனாலும் பகவான் ஏத்துப்பார் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம பண்ணிடலாம்னு நினைக்க கூடாது.
நம்ம கொடுக்கக்கூடிய அந்த பாவமே முதல் இம்பார்ட்டன்ஸ் வந்து அவருக்கானதுன்றது வந்து அந்த பாவத்திலே வெளிப்படணும். இதெல்லாம் வந்து வெளிப்படும் பொழுதுதான் நமக்கு அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஞானம் நமக்கு வந்து வெளிப்படும். நாம் இந்த பாவத்தை எடுத்துட்டு வரலன்னா அவரை பத்தி நம்ம கடைசி வரைக்குமே தெரிஞ்சுக்க முடியாது. ஓகே, இடத்திற்கு தகுந்த பால செயல்கள் இல்லையா? நம்ம காலம் நேரம் இதற்கேற்றவார், காலத்திற்கேற்றார் போல, இடத்திற்கேற்றார் போல. இப்ப சத்தியுகத்துல என்ன வழிபாடு செய்தாங்களோ அதுதான் செய்ய முடியும். அதே மாதிரி திரேதாயுகத்துல என்ன வழிபாடு செய்தார்களோ அதை தான் பரிபாலிக்கணும். துவாபர யுகத்துல என்ன பண்ணாங்களோ அது பரிபாலிக்கணும். இப்ப வந்து நாம செய்யக்கூடியது என்னது? உட்கார்ந்து ஓம குண்டங்களை வளர்க்க வேண்டியதில்லை. சங்கீர்த்தன யஜ்ஞத்தை வந்து பகவானுக்கு வந்து நாம சமர்ப்பிக்கிறோம். அதுதான் சுலபமான. சோ புரோகிதர்கள் மூலம் செய்ய வைத்தல். ஸோ புரோகிதர்களுமே சொல்லக்கூடிய அந்த மந்திர உச்சாரணங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இல்லையா? ஸ்ருதி மந்த்ராஸ் ரிசைட்டேஷன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அதுவும் பர்ஃபெக்டா பண்ணணும். புரோகிதர்களுக்கு தட்சணை வழங்குதல். நம்ம வந்து அவ்வளவு நல்லா செய்த அந்த புரோகிதர்களுக்கு அவங்க ஒரு 10,000 சொன்னாங்கன்னா நம்ம அதுல ஒரு 5,000 கொடுத்தோம்னா அவங்க மனசு வருத்தப்பட்டு தான் போவாங்க இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது. புரோகிதர்களுக்கு நம்ம முழுசா நம்ம வந்து அவங்களுக்கு என்ன கேட்டாங்களோ அதை கொடுக்கக்கூடிய அந்த இதுல இருக்கணும். ஓகே, அதே மாதிரி புரோகிதர்கள் கூட வந்து கேட்கும் பொழுது அந்த காரியத்திற்கு எவ்வளவு அவங்க வாங்கணுமோ அது மட்டுமே சொல்லி வாங்கிக்கணும். இது அவங்களுடைய தர்மம். கொடுப்பவர்களுடைய தர்மம் இது, வாங்குபவர்களுடைய தர்மம் அது. ஓகே, ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுதல், இந்த ரெகுலேஷன்ஸ் இல்லையா? ஒரு ஹோமத்திற்கு என்ன, இப்போ கணபதி ஹோமம்னா ஓகே ஒரு 3,000 வந்து ஒரு ஆப்டிமம் கொடுக்கலாம். ஓகே, ஸோ அந்த ஒரு இது வந்து நம்ம எடுத்துட்டு போகணும். நம்ம ஒரு 500 ரூபாய் கொடுத்தோம்னா அந்த புரோகிதருடைய வாழ்க்கை என்ன நடக்கும் இல்லையா? அவ்வளோ 1 மணி நேரம் 2 மணி நேரம் உட்கார்ந்து அவர் வந்து ஹோமத்தை வளர்த்து நமக்கு நம்முடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லா சிக்கல்களுக்குமே ஒரு இது வந்து வச்சிருக்காங்கனாக்கா அதுக்கு நம்ம வந்து கண்டிப்பா கொடுக்கணும் இல்லையா? இப்ப சுதர்ஷன ஹோமம் இருக்கு, சுதர்ஷன ஹோமத்துக்கு நம்ம அதை செய்யணும் அதுக்கு தகுந்த மாதிரி. ஓகே, அதனுடைய என்ன ஆப்டிமமா மார்க்கெட்ல எவ்வளவு கொடுக்குறாங்க எவ்வளவு வாங்குறாங்கன்னு தெரிஞ்சுட்டு அந்த அளவுக்கு நம்ம கண்டிப்பா கொடுத்துரும். இல்லைன்னா அந்த செய்த பலன் நமக்கு கண்டிப்பா வராது. ஏன்னா நமக்கு எப்பவுமே கஞ்சத்தனம் உண்டு இல்லையா? ஸோ நம்ம எல்லாம் நிறைய சேர்த்து வச்சு நல்லா இங்கதான் வச்சுட்டு போக போறோம் இல்லையா? இப்போ இன்னைக்கு காலையில கூட ஐ திங்க் ஒன் ஆஃப் த கிளாஸஸ்ல கேட்கும் பொழுது கரெக்ட், நம்ம இந்த பிறக்கிறோம் இது வந்து யதார்த்தமா சொல்லும் பொழுது கூட கரெக்ட். நம்ம பிறக்கும் போது எதுவும் எடுத்துட்டு வரல, போகும்போது எதுவும் எடுத்துட்டு போறது இல்லை. ஆனா இது வந்து உணரணும்ல நம்ம ஃபர்ஸ்ட் இல்லையா? வந்த பிறகு நம்ம நிறைய அக்வயர் பண்றோம், அதுக்கப்புறம் நம்ம நிறைய படிக்கிறோம், நிறைய டிகிரிகள் வாங்குறோம் இல்லையா? நிறைய தொழிற்சாலைகளை அமைக்கிறோம், நிறைய அமௌண்ட் எல்லாமே நம்ம பேங்க் பேலன்ஸ்ல கோடி கணக்குல வச்சிருக்கோம் இல்லையா? இதெல்லாமே வந்து இந்த ஜீவன் இந்த உடம்புல விட்டு போன பிறகு ஏதாவது சம்மந்தம் இருக்குமா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? அதனால அந்த ஒரு நிலையை வந்து நம்ம உணர ஆரம்பிக்கணும். எப்போ இந்த ஜீவன் இந்த உடலை விட்டு போகும்னு தெரியாது, ஆனா எனி டைம் நம்ம ரெடியா இருக்கணும். அது அந்த ப்ரிப்பரேஷன் வந்து நமக்கு இருக்கணும். அதனால கிடைக்கக்கூடிய காலகட்டத்துல எந்த செயல் செய்தாலுமே அது வந்து உத்தமமான நிலையில செய்யணும், இறைவனுக்கு சம்பந்தப்பட்டது அனைத்துமே இல்லையா? சோ இருந்த போதிலும் பகவான் தன் பக்தன் மீது மிகவும் இதெல்லாமே நம்ம செய்ய ஆயினும் இம்முறைகளால் ஒருவர்கள் எப்பொழுதும் முழுமுதற் கடலை எய்து விட முடியாது அப்படின்னா இதையுமே செய்தா கூட பகவான் தரிசனம் கொடுப்பார் என்பது இந்த ஒன்று செயலுக்கு மட்டும்தான் பகவான் தரிசனம் கொடுப்பாருன்னு மனதளவுல அவர்கிட்ட பிரேமையை வளர்க்காம வெறும் யக்னத்தை பெயரளவுல வளர்த்தோம்னா பகவான் கொடுப்பாரா? கண்டிப்பா வரமாட்டார், தரிசனம் கொடுக்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அவன் ஆற்றிய அந்த காரியத்திற்காவது பகவான் வருவார். நமக்கு தான் அவர் மீது பிரேமை இல்லை, பகவானுக்கு நம்ம மீது பிரேமை உண்டு இல்லையா? அதை வந்து பகவான் வெளிப்படுத்துவார். ஆகையா வந்து மிகவும் பாசம் உடையவராவார் இல்லையா? அன்பு உண்டு. ஏன்னா பகவான் பாசம் என்பது என்ன? எதையுமே எதிர்பார்க்காமல் செய்வது இல்லையா? அதுதான் வந்து அன்பு பாசம் எல்லாமே. அப்படி இருந்தும் பகவான் வந்து இந்த இடத்துல தோன்றினார் என்பது சொல்லப்படும். ஆகையினால் நாபி மன்னன் முழு நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் மறு உற்ற கிடையாது, ஓகே, மறு அற்ற நிலையில் தூய இதயத்துடன் பிரவக்கியா முறைப்படி, அதாவது சாஸ்திர விதிகள் எப்படி அதை வந்து சொல்லப்படணுமோ அந்த விதத்துல வந்து வெளிப்படையாக முறைப்படி வேள்விகள் செய்த பொழுது அன்பு கடலான அதாவது ஓஷன், மர்சிஃபுல் ஓஷன் இல்லையா? சோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பகவான் வந்து தன் பக்தன் மீது கொண்ட பாசத்தினால் யாராலும் வெல்ல முடியாத மயங்க செய்யும் தனது நாற்கர கோலத்தில் வந்து நாபி மன்னரின் முன்னர் தோன்றினார். பகவானை யாராலும் வெல்ல முடியாது. அப்படி இருந்த பகவான் வந்து இங்க அதாவது எல்லோரையுமே மயங்க செய்யக்கூடிய அந்த சௌந்தரிய ரூபத்துல வந்து பகவான் வந்து தோன்றுகிறார் இல்லையா? சோ தன் பக்தனின் விருப்பத்தினை நிறைவேற்றும் பொருட்டு முழுமுதற் கடவுள் தன் அழகிய வடிவத்தில் தன் பக்தனின் முன்பு காட்சி அளித்தார்.
ஸோ சாதாரண அங்க வேத உச்சாரணங்கள்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. பிராமணர்கள் எல்லாம் இப்ப எழுந்து நிற்பாங்க. அவர் உருவம் பக்தர்களின் மனங்களை விழிகளின் கொள்ளை கொண்டது அப்படின்னா, அந்த சௌந்தரியத்தை காட்டிலும் இந்த இடத்துல வேற எந்த சௌந்தரியமே கிடையாது அப்படின்னு அர்த்தம். ஓகே, இறைவனுடைய திரு திரு உருவத்தை காணக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்கள் மிகவும் பாக்கியசாலிகள் இல்லையா? நமக்கு இன்னும் அந்த வாய்ப்பு கிடைக்கல. ஆனா என்றைக்காவது ஒரு நாள் பகவான் நமக்கு கண்டிப்பா காட்சி கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும் நம்ம என்னைக்குமே விடக்கூடாது. நம்முடைய பக்தியை வந்து தொடர்ந்து ஆற்றிக்கொண்டே செல்லணும். பகவத்கீதையில இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பக்தியா பக்தியா மாம் அபிஜானாதி யாவன்யசாஸ்மி தத்வதः ததோ மாம் தத்வதோ ஞாத்வம் விஷதே தத் அனந்தரம் அப்படின்னா 18.55 ஸ்லோகா இது. இது மனப்பாட ஸ்லோகம் பக்தி சாஸ்திரில. ஒருவன் முழுவதற் கடவுளை தனது பக்தி தொண்டினால் மட்டுமே எவ்வாறு அவருடைய நிலை என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். வேற எதன் மூலியமாகவும் இறைவனுடைய நிலையை பற்றி உணர முடியாது. மேலும் அவன் அப்பக்தியினால் முழுமுதற் கடவுளின் முழு உணர்வுடையவனாக ஆகும் பொழுது, காட் கான்சியஸ்னஸ் இல்லையா, இறை உணர்வு கொண்டு அவன் ஆகும் பொழுது அவனால் இறைவனது ஆளுகைக்குள் செல்ல முடியும். அதாவது அவருடைய கிங்டம் இல்லையா, இறைவன் அதாவது அந்த பரா பிரகிருதிக்கு அவனால செல்ல முடியும்னு சொல்லப்பட்டிருக்கு. முதற் கடவுளை ஒருவன் பக்தி தொண்டினால் அல்லது வேறு எந்த வழியினாலும் அறிந்து கொள்ள முடியாது. பக்தி தொண்டுல மட்டும்தான் அறிந்து கொள்ள முடியும். நாவி மன்னன் தனது சுதர்மங்களையும் வேள்விகளையும் செய்த போதிலும் அவ்வேள்விகளின் காரணமாக பகவான் முன்னே தோன்றவில்லை. அங்கே அவருடைய சமர்ப்பணத்தினால் வந்தார். அவருடைய பாவத்தினால் பகவான் வந்து காட்சியளித்தார். அவர் எந்த அளவுக்கு தூய உணர்வு கொண்டு இறைவனே நோக்கம் என்று எண்ணிக்கொண்டு அவர் ஆற்றினார் அந்த பக்தி தொண்டு. அதை மெச்சிதான் பகவான் அவர் முன்னாடி தோன்றினார். மற்றபடி நாம வேள்வி வளர்க்கறதுனால வந்து பகவான் வர்றது கிடையாது. சமர்ப்பிக்கக்கூடிய விதம் தான் ரொம்ப முக்கியம். அதனாலதான் பத்திரம் புஷ்பம் பழம் தோயம். உன்னால என்ன முடியலையோ, எதுவுமே முடியலையா, ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு துளசி தளம், இவ்வளவு வச்சு நீ மனஸ்பூர்த்தியா பிரார்த்தனை செய், நான் கண்டிப்பா உனக்கு காட்சியளிப்பேன், உனக்கு வந்து அனுகிரகிப்பேன் என்று பகவான் சொல்லியிருக்கார். அங்கே பாவம் தான் வந்து முதன்மை ஸ்தானம் எடுக்கிறது இல்லையா? மாறாக அவரது பக்தி தொண்டின் காரணமாகவே நாபியின் முன் தனது எழில் கோலத்துடன் தோன்ற சம்மதித்து அப்படின்னா ஹி பிகேம் மர்சிஃபுல் இல்லையா? பிரம்ம சமீதத்துல வந்து 5.36 வந்து சொல்லப்பட்டிருக்கு. பரமபுருஷ பகவானின் ஆதி வடிவம் அதாவது முதன்மையான அந்த வடிவம் வந்து மிக அழகுடையதாகும் என்று சொல்லு. வேணும் வனந்த மரவிந்த தவாய தாக்ஷம் வர்த்து வதம்சம் அசிதாம்புத சுந்தராங்கம் இல்லையா? கந்தர்ப்ப கோட்டி இல்லையா? அந்த ஸ்லோகம் அதுலதான் நினைக்கிறேன். அசேஷ எனக்கு அந்த அடுத்த வரி எனக்கு தெரியல. கோவிந்தமாதி புருஷம் தமாம் பஜாமி வேண்டார் இல்லையா? சோபம் அசேஷ சோபம் சோபம் இல்லையா? சோபம் என்றாலே அழகு. ஓகே, ஸோ இந்த ஸ்லோகம் படிக்கும் பொழுதே ஒரு மாதிரி நம்ம எல்லாருக்குமே பகவான் இந்த எழுத்துக்கள் மூலியமா நமக்கு காட்சி கொடுத்துட்டு இருக்கார் அப்படின்னு நம்ம நினைக்கணும். ஓகே, முதற் கடவுளின் வண்ணம் கருமையாக இருந்த போதிலும் அவர் மிக மிக எழிலுடையார் ஆவார். கிருஷ்ணர் பார்க்கறதுக்கு வந்து கார்மேக வண்ணமாக இருந்தாலும் அவர் பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த இடத்துல. நான் இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். 3வது ஸ்லோகம் நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, வாஞ்சகல்பதாருபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे.